ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வேல் ஸ்டுடியோஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு அசம்பிள் பண்ண 5.1 ஆம்பிளிஃபையர் தான் இது. சரௌண்டுக்கு பார்த்தீங்கன்னா 5-8 இன்ச் ஸ்பீக்கரும் சப்புன்னு பார்த்தீங்கன்னா JBL 1500 வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக பேஸ் பண்ணி இந்த ஆம்பிளிஃபையர் வந்து டிசைன் பண்ணியிருக்குது. ஸோ அவுட்டர் லுக்குன்னு பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து அக்கர்லைக் டைப்பில் போட்டிருக்குது. ரெட் வித் பிளாக்கில் தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை கனெக்ட் பண்ணி அது மாதிரி வந்து போட்டிருக்குது. ஸோ லைட்டிங், மெயின் கண்ட்ரோல் 2 கண்ட்ரோலுக்கு மட்டும் கொடுத்துருக்குது. சப்பு கண்ட்ரோல் ப்ளஸ் மாஸ்டர் கண்ட்ரோலுக்காக. ஸோ ஃப்ரண்ட்லன்னு பார்த்தீங்கன்னா பவர் சுவிட்சு, பவர் எல்இடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல்ஸ் செப்பரேட்டாக கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் யூஎஸ்பி பேனல் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆக்ஸ் செலக்டர், இது 5.1 செலக்டர், பின்னாடி ஒரு 5.1 இருக்குது. ஸோ அதை ஆன் பண்ணால் ப்ரோலஜிக்கு ஒர்க் ஆகும். ஆஃப் அண்ட் டாப்னா பின்னாடி உள்ள 5.1 இன்புட் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இதை ஆம்பிளிஃபையர் உள்ளே பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையரோட இன்டீரியரு. ஸோ டிரான்ஸ்ஃபார்மர்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டுமே லேசர் கம்பெனியோட டிரான்ஸ்ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். 28 வோல்ட் பார்த்தீங்கன்னா 5 சேனலுக்காகவும், 40 வோல்ட் பார்த்தீங்கன்னா சப்வூஃபருக்காகவும் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ கெப்பாசிட்டர்னு பார்த்தீங்கன்னா 5 சேனலுக்காக 10,000 யூஎஃப்ல ரெண்டும், சப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா 15,000 யூஎஃப்ல வந்து 2 யூஸ் பண்ணியிருக்கிறோம். 2க்கு யூஸ் பண்ணியிருக்கோமே மெட்டல் டயர் தான், 3510 மெட்டல் டயர் தான். ஸோ அதுக்கப்புறம் கீழே அடியிலன்னு பார்க்கும்போது மகாராஜாவோட JBL சப்பு வந்து ஃபஸ்ட்டு சப்புக்காக யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதுபோக பார்த்தீங்கன்னா சரௌண்ட் ப்ளஸ் சென்டருக்கு UD கம்பெனியோட சரௌண்ட் ப்ளஸ் சென்டர் போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். BTக்கு அல்ட்ரா டிஜிட்டலோட பேஸ் ட்ரிபிள் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது UDயோட தான். ஸோ 5 சேனல் ஆம்புன்னு சொல்லி பார்க்கும்போது சக்தி 10 ஃபட் 5 சேனல் ஆம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். சக்தி 10 ஃபட்டு. ஸோ சப்புக்குன்னு பார்க்கும்போது குமார் ஆடியோஸோட 6 டிரான்சிஸ்டர் மோனோ வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குமார் 6 டிரான்சிஸ்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ செட்டில் வந்து ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்குது. சீல்டு ஒயர் போட்டால் மட்டும்தான் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி எந்த விதத்துலையும் வந்து கிடையாது. சீல்டு ஒயர் யூஸ் பண்ணால் ஹம்மிங் கட் ஆகும், ரிப்பன் ஒயர் போட்டால் ஹம்மிங் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா முழுக்கவே ரிப்பன் ஒயர் தான் போட்டிருக்கிறேன், சீல்டு ஒயர் வந்து போடவே இல்லை. ஸோ அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் வந்து ஒரு சின்ன ஹம்மிங் கூட வந்து கிடையாது. செட் ஆனில் இருக்கிறதே வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நம்ம ரிப்பன் ஒயரில் பண்ணாலும் நல்ல ஒரு குவாலிட்டி எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக சீல்டு ஒயர் மட்டும்தான் தேவை அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஹீட் ஏறுறதுக்கு சான்ஸே வந்து கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 3 ஃபேன் வந்து வச்சுருக்கிறோம். இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா காற்றை வந்து முன்பக்கம் தள்ளும். இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா காற்றை வந்து சக்தி போர்டு பக்கம் வந்து தள்ளிட்டு காற்று வந்து அந்த இடத்துல ஸ்ப்ளட் ஆகிட்டு இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா வெளியே இழுத்துரும். ஸோ இந்த மாதிரி தான் வச்சுருக்குது. இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஹீட் வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் ஆகுது. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஆம்பிளிஃபையர் இது மாதிரி போட்டிருந்தேன். ஸோ அதில் இதே டெக்னிக் தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ஹீட் வந்து சூப்பராக கண்ட்ரோல் ஆகிருந்துச்சு. ஸோ அதனால் இதுக்கும் வந்து இதே மெத்தட் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இதோட சவுண்ட் டெஸ்ட் வந்து ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த ஆம்பிளிஃபையருக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாம்கானோட 15 இன்ச் சப்வூஃபர் தான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். சரௌண்டுக்கு பார்த்திங்கன்னா 8 இன்ச் ஸ்பீக்கரும், சப்வூஃபர்னு பார்த்திங்கன்னா சாம்கான் 15 இன்ச்சும் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ பின்னாடி இந்த இடத்துல வந்து சாம்கான் சப்வூஃபர் வந்து இருக்குது. இது வந்து 15 இன்ச்சுக்கான சப்வூஃபர். பீக் பவர் வந்து 3000 வாட்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ டபுள் JBLோட பவர் வந்து அதில் இருக்கும். யூடியூப்பில் வந்து நம்ம சாங் வந்து ப்ளே பண்ண முடியாது, ஏன்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ நான் இதில் வந்து 8 செகண்ட் மட்டும் ப்ளே பண்ணிட்டு இதோட ஃபுல் ஆடியோ டெஸ்ட் வந்து கீழே இன்ஸ்டாகிராம் லிங்க் தரேன், அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அங்கே வந்து ஃபுல் ஆடியோ டெஸ்ட் வந்து போடுறேன். ஸோ இப்போ வந்து சாங் வந்து ப்ளே பண்ணலாம். இது மாதிரி ஆம்பிளிஃபையர்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட உள்ள பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.